Hi everyone, welcome to our YouTube channel Odontology-the Study of Teeth. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டைம் நம்ம பார்த்த மேஜர் கனெக்டர்ஸோட ரெக்குவயர்மெண்ட்ஸ்க்கு அப்புறமேட்டா நம்ம டைப்ஸ் பார்க்க போகிறோம். என்னென்ன கைண்ட் ஆஃப் மேஜர் கனெக்டர்ஸ்லாம் இருக்குன்றதை பார்க்க போகிறோம். பிஃபோர் தட் நான் லாஸ்ட் வீடியோலேயே சொல்லியிருப்பேன் வாட் ஆர் த டைப்ஸ் ஆஃப் மேக்ஸிலரி மேஜர் கனெக்டர்ஸ்ன்ட்டு. இப்போ ஒன் மோர் டைம் நான் அதை அப்படியே ப்ரெஷ் அப் பண்ணிடுறேன். ஸோ you have 6 types of maxillary major connectors and the 6 typesல first one என்னென்னு பார்த்தீங்கன்னா palatal bar, second one palatal strap, third one andro-posterior or double palatal bar, fourth one horseshoe shaped connector, fifth one closed horseshoe connector, and sixth one complete palate. ஓகே, இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஃபர்ஸ்ட் ஒன், அதாவது பேலட்டல் பாரை தான் நம்ம தெளிவாக இங்கே பார்க்க போகிறோம். ஓகே, இந்த டயக்ராம் தான் உங்களுக்கு நான் பேலட்டல் பார் வரைஞ்சிருக்கேன். அதாவது பேலட்டல் பார் வந்துட்டு ஸோ இதில் ட்ரா பண்ணியிருக்கிறது தான் உங்களோட பேலட்டல் பார். பேலட்டல் பார்னால் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பார் மாதிரி திக்காக இருக்கு இல்லையா, ஸ்ட்ராப்னா பட்டையாக வர்றது, பட்டையாக இவ்வளோ பெருசாக நமக்கு ஸ்ட்ராப்லாம் தெரியும்ல. ஸோ இது வந்துட்டு பார், அதாவது திக்காக இருக்கிறது. ஓகே, பேலட்டல் பார் அப்படின்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா பார் ரன்னிங் அக்ராஸ் த பேலட். இதுதான் உங்களோட பேலட் இல்லையா, பேலட். ஓகே, நான் வந்துட்டு டீத் எல்லாம் வந்துட்டு நான் ப்ராப்பராக ட்ரா பண்ணிடல, ஜஸ்ட் சர்க்கிள் வச்சு ஸ்கிமேட்டிக்காக ரெப்ரசென்ட் பண்ணியிருக்கேன். வெறும் மோலாஸ் அண்ட் ப்ரீமோலாஸ் மட்டும் தான் ட்ரா பண்ணியிருக்கேன். ஓகே, ஸோ த பார் ரன்னிங் அக்ராஸ் த பேலட், அதாவது பேலட்டை க்ராஸ் பண்ணுது. அண்ட் இட் நேரோன்னா என்ன இருக்குது, குறுகலாக இருக்குது இல்லையா. ஆஃப் ஓவல் கிராஸ் செக்ஷனில் பார்த்தீங்கன்னா ஆஃப் ஓவல் ஷேப்பில் இருக்கும். ஓகே, இன் கிராஸ் செக்ஷன் with its thickest point in the center. ஸோ சென்டரில் தான் என்ன இருக்குது, உங்களுக்கு ரொம்ப திக்காக இருக்குது. ஓகே, thickest point in the center. This is called palatal bar. The bar that running across the palate and it is narrow off oval and cross section with its thickest point in the center. இதுதான் உங்களோட palatal bar. சரி, ஓகே, இந்த palatal bar எங்கெங்கெல்லாம் நீங்கள் இண்டிகேட் பண்ணுவீங்க? What are the indications of palatal bar அப்படின்னு பார்த்தீங்கன்னா first one, let's see the indications. இண்டிகேஷன்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஒன் இன்ட்ரிம் பார்ஷியல் டெஞ்சர்னு சொல்கிறாங்க. இன்ட்ரிம் பார்ஷியல் டெஞ்சர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்ட்ரிம்னா அதாவது குறுகிய காலத்துக்காக ஒரு டெம்பரவரியாக கொடுக்கறது, ஒரு இமீடியட் டெஞ்சர் மாதிரி கொடுக்கறது, அதாவது கொஞ்சம் டைமுக்கு தான் இருக்கும். ஓகே, அந்த மாதிரி கண்டிஷன்ஸில் யூ கேன் கிவ். அண்ட் செகண்ட் ஒன், இப்போது இந்த டயக்ராம் பாருங்கள், இது கெனடி கிளாஸில் என்ன கிளாஸு, கெனடி கிளாஸ் 3 இல்லையா, பிகாஸ் you have a natural teeth anterior and posterior to the remaining, edentulous area இல்லையா. So this is class 3, Kennedy class 3. So அப்போ கண்டிப்பாக Kennedy class 3 கண்டிஷன்ஸில் நீங்கள் இதை யூஸ் பண்ணலாம். class 3 கண்டிஷன்ஸில் இதை நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஓகே, நம்ம இண்டிகேஷன்ஸ் பார்த்தாச்சு. ஓகே, இந்த டயக்ராம் வச்சுட்டே உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் லாஜிக்கலாகவே பார்னா திக்காக இருக்கும். ஸோ இதெல்லாம் வச்சுட்டே நீங்கள் ட்ரா பண்ணிடலாம். இது அடுத்து டிஸ்அட்வான்டேஜ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த டயக்ராம் வச்சே சொல்லலாம். நமக்கு இது என்ன பண்ண முடியும், நம்மளால் இப்போ கிளாஸ் 3 கண்டிஷன்ஸ்லாம் யூஸ் பண்ண முடியும். இதே வந்து நம்ம கிளாஸ் 4லையோ இல்லை கிளாஸ் 2லையோ யூஸ் பண்ண முடியுமா, ஒரு சைடு என்டையராக டீத்தே இல்லாமல்? அப்போ நமக்கு சப்போர்ட்டே கிடைக்காது. இங்கே நான் ஆல்ரெடி ட்ரா பண்ணியிருக்கேன் இல்லையா, இது வந்து உங்களுக்கு வந்து ரிட்டன்டிவ் அண்ட் ரெசிப்ரோக்கல் வித் ரெஸ்ட் வரும். அது நான் வந்து நெக்ஸ்ட் அப்கமிங் கிளாஸஸில் சொல்லித்தரேன். ஓகே, ஸோ நமக்கு வந்து அட்ஜசன்ட் டீத்து கண்டிப்பாக வேணும். அப்படின்னு இருக்கும்போது இந்த இதை வந்துட்டு உங்களால் வந்து கெனடி கிளாஸ் 4ல ஏன் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு நான் நெக்ஸ்ட் பாயிண்டில் சொல்கிறேன். கெனடி கிளாஸ் 2லையோ உங்களால் யூஸ் பண்ண முடியாது. ஓகே, ஸோ இந்த டிஸ்டல் எக்ஸ்டென்ஷன், அதாவது டிஸ்டல் எக்ஸ்டென்ஷன்னா பின்னாடி ஃபுல்லாக போஸ்டீரியர் டீத் இல்லாமல் இருக்குது, அந்த மாதிரி கண்டிஷன்ஸில் யூ கான்ட் யூஸ் இட். அதுதான் ஒரு டிஸ்அட்வான்டேஜ். செகண்ட் ஒன் அப்படி என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் சொன்னேன் இல்லையா, ஈவன் வந்து உங்களுக்கு கெனடி கிளாஸ் 4லையுமே யூஸ் பண்ண முடியாது அப்படின்ட்டு. ஏன் 4ல யூஸ் பண்ணக்கூடாதுன்னா, இந்த பேலட்டல் பார் இருக்கு இல்லையா, இந்த பேலட்டல் பார் வந்துட்டு செகண்ட் ப்ரீமோலாருக்கு ஆன்டீரியராக இருக்கக்கூடாது. இட் ஷுட் நாட் பி பிளேஸ்ட் ஆன்டீரியர் டு த செகண்ட் ப்ரீமோலார். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிகாஸ் ஆஃப் த டங் இன்டர்ஃபரன்ஸ். நாக்கு தடுக்கும் சில வேர்ட்ஸ் உங்களுக்கு இது பண்ணும்போது, நாக்கு வந்து டங் வந்துட்டு உங்களுக்கு வந்து அந்த இன்டர்ஃபியரன்ஸ் க்ரியேட் பண்ணும். ஓகே, உங்களால் சில வேர்ட்ஸ் எல்லாம் ப்ரொனவுன்ஸ் பண்ண முடியாது, ஸ்பீக் பண்ண முடியாது. ஸோ அதனால தான் இந்த பேலட்டல் பாரு உங்களுக்கு வந்து செகண்ட் ப்ரீமோலாருக்கும் ஆன்டீரியராக இருக்கக்கூடாது. ஓகே,
ஸோ அதனால தான் நான் செகண்ட் தெரியுதா, இது வந்து ஃபர்ஸ்ட் ப்ரீமோலர், செகண்ட் ப்ரீமோலர். செகண்ட் ப்ரீமோலருக்கு ஆன்டீரியராக இருந்தால் இட் வில் லேண்ட் அப் இன் த டங் இன்டர்ஃபரன்ஸ். ஸோ அதுதான் செகண்ட் டிஸ்அட்வான்டேஜ், இன்டர்ஃபரன்ஸ். ஓகே, தேர்ட் ஒன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து டூ திக்காக இருக்கும். நான் சொன்னேன் இல்லையா, பார்னால என்ன ஆகும், திக்காக இருக்கும், மிடில் ரொம்பவே திக்காக இருக்கும். அந்த மாதிரி திக்காக இருக்கிறதுனால திக் அண்ட் பல்கியாக இருக்கும். ஓகே, பல்கின்னு கூட நான் வச்சுக்கலாம். பேஷண்ட்டுக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அந்த திக்னஸோட அடாப்ட் ஆகிறதுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். ஓகே, ஸோ இட் வில் பி வெரி டிஃபிகல்ட் ஃபார் த பேஷண்ட் டு கெட் அட்ஜஸ்ட் வித் தட் பேலட்டல் பார். அதுதான் ஒரு டிஸ்அட்வான்டேஜ். ரெண்டாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃபோர்த் ஒன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆண்ட்ரோ போஸ்டீரியர், அதாவது இது ஆன்டீரியர், இது போஸ்டீரியர் இல்லையா, இந்த ஆண்ட்ரோ போஸ்டீரியருடைய லைக் என்ன சொல்கிறது, வித்து வந்து ரொம்ப கம்மியாக இருக்கு இல்லையா, தின்னாக இருக்கு இல்லையா. ஸோ உங்களுக்கு வந்து பேலட்லேருந்து வெரி லிட்டில் சப்போர்ட் தான் கிடைக்கும். ஓகேவா, அதர் கைண்ட் ஆஃப் சப்போர்ட்ஸ் எல்லாமே ரெஸ்ட் ஆன் தி ரிமைனிங் டீத். இந்த ரெஸ்ட் இருக்கு இல்லையா, இங்கே ரிமைனிங் டீத்தில் இருக்கு இல்லையா, அதுலேருந்து தான் உங்களுக்கு சப்போர்ட் இருக்கும். ஸோ டூ நேரோவாக இருக்கிறதுனால, narrow or little support, narrow anteroposterior width இருக்கிறதுனால you have little support, okay, from palate. இதுதான் இதோட டிஸ்அட்வான்டேஜ். ஏன்னா பேலட் வந்து நமக்கு மேக்ஸிமம் சப்போர்ட் கெயின் பண்ண முடியும். பட் ஆனால் பேலட்டல் பார் வந்து ரொம்ப திக்காகவும் நேரோவாகவும் இருக்கிறதுனால பேலட்டல் அட்டாச்மெண்ட்ஸ் ரொம்ப கம்மி. அப்போ வந்து பேலட்லேருந்து வர சப்போர்ட் வந்து ரொம்பவே கம்மியாக இருக்கும். அதர் ரெஸ்ட்டெல்லாம் வந்து நம்ம ரெஸ்ட் இந்த பல்லில் அதர் அட்ஜசன்ட் டீத்தில், நேச்சுரல் டீத்தில் இருக்கிற ரெஸ்ட் மூலயமா தான் அதர் சப்போர்ட்ஸ்லாம் நமக்கு கெயின் ஆகுது. இதுதான் நம்மளோட பேலட்டல் பார். ஸோ வந்து உங்களுக்கு மேக்ஸிலரி மேஜர் கனெக்டர்ஸ்ன்ட்டு கொஷின் கேட்டிருந்தாங்கன்னா, நீங்கள் ஃபஸ்ட்டு கிளாஸிஃபிகேஷன், ரெக்குவயர்மெண்ட்ஸ், மேக்ஸிலரி மேஜர் கனெக்டர்ஸ்னால் என்ன, ஜிபிடி டெஃபினேஷன் எழுதிட்டு தென் வந்துட்டு அதில் என்னென்ன டைப்ஸ் இருக்குது, அந்த டைப்ஸில் என்னென்னட்டு ஒரு டைப்ஸ் எழுதும் போதும் வித் அ டயக்ராம் ஆக்சுவலி அந்த பேலட்டல் பார்னா என்ன, பேலட்டல் ஸ்ட்ராப்னா என்ன அப்படின்றத எழுதிட்டு தான் இண்டிகேஷன்ஸ், டிஸ்அட்வான்டேஜஸ் எழுதிட்டு கொண்டு போகணும். ஓகே, இந்த கிளாஸில் நான் வந்து கிளாஸிஃபிகேஷனும் பேலட்டல் பாரும் எடுத்ததுனால நான் ஒரே ஒரு டயக்ராமோட இதை ஃபினிஷ் ஆஃப் பண்ணிக்கிறேன். பட் அப்கமிங் வீடியோஸில் நம்ம ரெண்டு மேஜர் கனெக்டர்ஸ் சேர்த்துட்டு 2 வீடியோவில் ஃபினிஷ் ஆஃப் பண்ணிடலாம். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். இஃப் யூ ஹேவ் எனி டவுட்ஸ் ப்ளீஸ் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஷேர் with your friends. Please click the like button. Thanks for watching. Thank you.